GUVI, இந்தியாவின் தலைசிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere. நம்பிக்கை, நாணயம், நேர்மை 74 ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்ரீவிசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஃப்ரிட்ஜ் டூர் அப்படின்றது வந்து கொஞ்சம் பாப்புலரா இருக்கிற ஒரு விஷயம். ஐயோ அந்த ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ண என்ன பயப்படுத்துறீங்க? அந்த ஃப்ரிட்ஜ்ல மாவு தவிர ஒண்ணு இருக்கு. காமிங்க வாங்க. வேண்டாமா அப்படினா கேட்க போறீங்க? எங்க ஒண்ணுமே இருக்காது. இவ்ளோ ஆர்கனைஸ்டா மேடம், என்ன மேடம் இவ்ளோ ஆர்கனைஸ்டா இருக்கு, இத போய் கசகசங்கறீங்க. சரி, ஓகே, உங்களுக்கு ஒரு டாஸ்க். குயிக்கா என்னென்ன விஷயங்கள் உள்ள இருக்கு நீங்க சொல்லுங்க பாப்போம். ஓகே, பார்க்காமயா? அது பார்க்காம சரி, ஓகே, பார்க்காம சொல்லுங்க ஃபர்ஸ்ட். யோகர்ட் இருக்கு. யோகர்ட் அது எங்க இருக்கு? ஓகே, பாத்துட்டாங்க. சில்லி இருக்கு, கேப்சிகம் இருக்கு, பீட்ரூட் இருக்கு, கேரட் இருக்கு, மாவு இருக்கு, பால் இருக்கு, பீன்ஸ் இருக்கு, கேப்சிகம் சொல்லிட்டீங்க. என்ன இருக்கு? மூளை இருக்கு. அது எங்க மூளை? அது ஒரு மூளையில இருக்கு. மூளையில இருக்கு. இந்த பக்கமா அது? ஆமா. அந்த ஐஸ்கிரீம் வாங்கி 2 இயர்ஸ் ஆச்சு. அது 2 இயர்ஸா? நான் வந்து एक्चुअली கேக்கன்னு நினைச்சேன். எப்பயாவது ஏதாவது ஃப்ரிட்ஜ்ல வச்சு மறந்துட்டு விட்டுருக்கீங்க. அது அந்த ஐஸ்கிரீம் தான் பாவம். ஓகே, சரி, இப்போ இதெல்லாம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த இதுல கேப்சிகம், தேங்காய் இருக்கு. பரவாயில்ல ஐஷு, என்ன எல்லாமே தெரியுது உங்களுக்கு. சமைக்கலாம் செய்வீங்களா நீங்க? கண்டிப்பா நல்லா சமைப்பேன். நிஜமா மேடம்? நல்லா சமைப்பாங்க. ஐயோ இல்ல குக்கிங் பண்ணுவாங்களா? செம்மையா பண்ணுவா. அதனால தான் அவ வந்து இதுல இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து கரெக்டா சொல்றது வந்து டெய்லியும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவா. நிஜமா சொல்றீங்களா? நீங்க நல்லா சமைப்பீங்களா? அதை கேக்குறேன்னா. நான் நல்லா சமைப்பேன்னு ஊரெல்லாம் சொல்றாங்க சாப்பிட்டவங்கலாம். இல்லையா? குக் பண்ணுவாங்க. என்ன போனா போகுது. சரி, ஏதோ அம்மாவா பிறந்துட்டாங்க. நான் நல்லா செமையா பண்ணுவாங்க. பட் என்னோட அளவுக்கு நான் என்ன சொன்னேன் இதுக்கு முன்னாடி? எக்ஸ்பெரிமெண்ட் பண்றான்னு சொன்னேன்ல. இவங்க படிச்ச டிகிரியே நியூட்ரிஷன் அண்ட் டயட்டெட்டிக்ஸ். சோ ஆப்வியஸா அப்பலாம் நான் குக்கிங் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் எனக்கு குக்கிங் தெரியும். சோ ஐ அம் 1 point higher. ஓ, அப்படி வரீங்க. சரி, நம்ம ஜட்ஜ் கிட்ட கேப்போம். சொல்லுங்க, who is the best cook? எங்க அவ எது கொடுத்தாலும் சாப்பிடுவா. இல்ல நீ சொல்லல, நான் கரெக்ட்டா சொல்றேன். அல்லு கரெக்ட்டா சொல்றேன். சரி, நான் செவனேந்தானா போயிக்கிருந்தேன். Come on, you guys சொல்லணும். Seriously, I made pasta. Average தானா? அட பாவீங்களா? மோய் மம்மியோட பிரியாணி மட்டும் நல்லா இருக்கு. இந்த ஒரு டிஷ் தான் இந்த 20 வருஷமா வந்து இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்களா உங்களுக்கு? பண்ணதுலயே இது ஸ்பெஷல். அவ வந்து ஃபுடி கிடையாது, அதனால தான் அவ அப்படி சொல்றா. ஸோ இந்த ஸ்பேஸ் வந்து எங்க ப்ரேயர் ஸ்பேஸ். ஸோ ப்ரேயர் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து இப்படி உட்காந்து அப்படியே ஒரு டீ எடுத்து அப்படியே குடிச்சோன்னா அப்படியே யாரெல்லாம் நல்லா பண்ணுறா அப்படின்னு பார்த்துட்டு இங்கே உட்காந்துக்கலாம். அண்ட் இது வந்து நம்ம ஸ்னேக் பிளான்ட். ஃபுல் ஆக்சிஜன் கொடுக்குற ஒரு செடி இது. ஓகே. ஸோ இட்ஸ் அ வெரி பாசிட்டிவ் எனர்ஜி பிளான்ட். ஸோ அதுவும் இங்கே வச்சுருக்கோம். ஸோ இது என்ன ஸ்டடி டேபிளா? ஆமாம், இங்கே வந்து நான் படிச்சுட்டு இருந்தேன். இப்போ அலீனாவோட புக்ஸ் அலீனா படிச்சுட்டு இருக்கா. பேப்பர்ஸ்லாம் இருக்கு. அலீனாவோட மார்க்ஸா எல்லாம் அதுல கண்டிப்பா பார்த்துக்கலாமா? கண்டிப்பா ஐயோ, அந்த 4.5 out of 100 இருக்கு. எடுங்க. ஓகே, வாவ். ஹலோ, 27. வாங்க. அண்ணா இல்ல அக்கா. மஸ்ட் ஒர்க் ஹார்ட்மா. அதெல்லாம் பழசு. இதுல பாருங்க, ஏய் சூப்பர், 70 out of 100. நல்லதே நம்ம சொல்லணுமா இல்லையா? மேத்தமேட்டிக்ஸ் 9 out of 100. இந்தா மேத்ஸ் 7. 7ஆ சார்? அது எந்த கிளாஸ்ல? 9th. நாங்க இப்போ 10th நாங்க நல்ல மார்க் வாங்குவோம் இல்ல அலேனா? அவன் 9th ஸ்டாண்டர்ட் படிச்சனால 9 மார்க்ஸ் வாங்கிருக்கான். அதானே 10 மார்க்ஸ் வாங்கிருக்கான். 10 ஓட நாங்க ஒரு 0 சேர்த்து 100 வாங்குவோம். டென்ஷன் ஆயிட்டானோ? இருங்க, நம்ம இது காமிச்சா அவங்கள டைவர்ட் அவங்க வரக்குள்ள நம்ம எல்லாம் காமிச்சோம். 27 out of 50 சரி, இங்க பாருங்க, நான் காட்டுறேன். இது பாருங்க, 70 out of 100. மிக்க நன்று. தமிழ்ல வாங்கியிருக்கா. அக்கா அதெல்லாம் பழசுக்கா. ஆக்சுவலி இவ ஃபுல்லா ஸ்டடீஸ்ல இருக்கிறதுனால ரொம்ப ஓவரா பண்றாக்கா. நான் ஃபுல்லா டான்ஸ்லயே இருந்தேன். நாங்க மல்டி டாஸ்கிங். என்ன வந்து சின்ன வயசுல இருந்து டான்ஸ்க்கு மட்டும் தான். உங்களுக்கு டான்ஸ்ல ஒதுக்கிட்டேன். ஸ்கூலுக்கே போனது இல்ல. எனக்கு வந்து சைல்ட்ஹுட் மெமரிஸ்னா ஒண்ணுமே இல்ல. இல்லக்கா இல்ல. நீங்க
நீங்களும் அவளுக்கு தான் உடனே இல்ல நான் உனக்கு தான் சப்போர்ட். நான் வந்து எதை எடுத்து காமிச்சேன், நீ நல்லா கவனிச்ச. இல்ல நீங்க அவளுக்கு சப்போர்ட் பண்ணது நான் பார்த்தோம். இல்ல நான் மிக்க நன்றி தானே எடுத்து காமிச்சேன். இல்லக்கா தேடி தேடி அவங்க வந்து அந்த 9 ஹைலைட் பண்ணும்போது நான் வந்து 70 ஹைலைட். வேணும்னே அவ வந்து நல்ல மார்க் வாங்கியிருக்கான்னு சொல்லிட்டு அது வந்து சரி ஏன் சப்போர்ட் உனக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாம். ஓகே அப்ப அவங்க ஃப்ரெண்டாவே இருந்துக்குவா. அவளுக்கு அடி இருக்கு அப்புறமா. சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாம். நான் 70 ஹைலைட் பண்றேனே. இல்லக்கா அதை மட்டும் போடுறேன், ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம். வா என்னோட ரூம், பெட்ரூம். ஸோ இந்த ஒரு இடத்துல தாங்க நான் வந்து 12 hours a day உட்காருவேன். நகராம. ஓகே. ஸோ இங்கே தான் ஐ ஸ்பெண்ட் மோஸ்ட் ஆஃப் மை டைம். திஸ் இஸ் மை பெட்ரூம். நீங்க மட்டும் தனியாவா இல்லை அலைனாக்கும் இதே ரூம் தானா? நானும் எங்கள் அம்மாவும் தான். எங்கள் அம்மா வேற அலீனா கூட படுக்க மாட்டாங்க, என் கூட தான் படுப்பாங்க. அப்படியா? ஓ கட்டி பிடிச்சி தான் தூங்கணும் அவங்களுக்கு. ஸோ நீங்க பிக் பாஸ் போனப்போ ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப மிஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு நான் இல்லைன்னா தூக்கம் வராது, கட்டி பிடிச்சி தான் தூங்கணும். ஸோ மீ அண்ட் மை மாம் ஷேர் தி ஸ்பேஸ். அடாடா, ஜெனரலா சிஸ்டர்ஸ் வந்து ஒண்ணா தூங்குவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அலீனா கூட தூங்க முடியாது, ரொம்ப கிக் பண்ணுவா, கீழே தள்ளி விட்டுருவா. சரி சரி கத்தம் சொல்லுங்க, வந்துட போறாங்க. ஸோ அதனால தூங்க முடியாது. ஸோ நான் வந்து கொஞ்சம் வருஷம் உயிரோட வாழணும்னு சொன்னால நான் எங்க அம்மா கூட. ஓகே சூப்பர். அவ்வளோ டாய்ஸ் இருக்கு, அதெல்லாம் எப்போ கலெக்ட் பண்ணது? இல்லை இது எல்லாமே நான் குட்டி பாப்பாவா இருக்கும்போது வாங்கின டாய்ஸ். அது இன்னும் நான் அப்படி வச்சிருக்கேன். அப்பப்போ தோச்சு வச்சிருக்கேன். ரொம்ப பழசு இந்த டாய்ஸ் எல்லாம். ஸோ இதெல்லாம் சின்ன வயசுல டாய்ஸ்னா ஆப்வியஸ்லி ரொம்ப பிடிக்கும். டாய் பைத்தியம். அண்ட் எனக்கும் அலினாக்கு 5 years டிஃப்ரென்ஸ்ல. ஸோ அந்த 5 years நான் டாய்ஸ் கூட தான் பேசிட்டு இருந்தேன். ஸோ அதனால டாய்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த குட்டி வயசுல எல்லாரும் வாங்கி கொடுத்த டாய்ஸ் அப்படியே சேஃபா வச்சிருக்கேன். இதுவும் என் ஃபேவரட் குட் திங்ஸ் டேக் டைம். அப்பப்போ சொல்லிப்பீங்களா? அப்பப்போ சொல்லிப்பேன். அதுவும் தான் ஐம் நாட் பர்ஃபெக்ட் பட் ஐம் லிமிடெட் எடிஷன்னா. அங்கே ஆக்சுவலி பிக் பாஸ் இஸ் அ ரேஸ் டு எல்லாருமே ஒரு பர்ஃபெக்டாக பார்க்கணுன்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. பட் ஆக்சுவலி எவ்ரி ஒன்ஸ் இம்பர்ஃபெக்ட் பட் யூனிக். எல்லாருமே யூனிக். அவங்கவுங்க யூனிக்னஸ் இருக்கு. ஸோ நீங்கள் உள்ளே போகும்போது என்ன நினச்சிக்கிட்டீங்க? ஓகே ஐ எம் நாட் பர்ஃபெக்ட், நான் வந்து இப்படி தான் இருக்க போகிறேன், இது மக்களுக்கு எப்படி கனெக்ட் ஆகுதோ ஆகட்டும். இல்லை ஆக்சுவலி நான் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், அப்படிதான் காட்டிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் உள்ளே போனேன். பட் என்னால் அது முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே யுவர் இம்பர்ஃபெக்ஷன்ஸ் வில் கம் அவுட் அண்ட் யூ ஹாவ் டு பி ரியல். நடிக்கவே முடியாது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே மட்டும். அந்த ஒரு நான் இப்படி இருக்கணும்னு நம்ம நினச்சிட்டு போகிறோம்ல, அதெல்லாம் நடக்காது. ஓகே ஸோ இங்கே வந்து நிறைய உங்களோட திங்ஸ் பார்த்தா கூட அழகாக வந்து அலினாவோட ஃபோட்டோ வந்து வயசு வாரியாக வந்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், குட்டி வயசுலேருந்து. ஆமாம். ஸோ அதுதான் கிங்ஸ் ஆஃப் டான்ஸ் டைட்டிலோட ட்ராஃபி. ஓகே டைட்டில் வின் பண்ண ட்ராஃபி. இதெல்லாம் சின்ன வயசு ஃபோட்டோ. அது ஜோடியில் எடுத்தது. ஜோடி சீசன் 7 ஆடினாங்க அம்மாவாலினா. ஸோ அது ஆமாம் ஞாபகம் இருக்கு. ஸோ ஐ திங்க் உங்கள் ஃபேமிலிக்கே வந்து இந்த மெமரிஸ் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எஸ் GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere. நம்பிக்கை, நாணயம், நேர்மை 75 ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட்.